நம்ம தமிழ்நாட்டுல அழிஞ்சிட்டே வரக்கூடிய மரத்துல ஒண்ணுதான் முள்ளு முருங்கை மரம். இத கண்ணால முருங்கை, கல்யாண முருங்கைன்னு சொல்லுவாங்க. இதோட பொட்டானிக்கல் நேம் எரித்ரினா வெர்கேட்டா. இதை இங்கிலீஷ்ல ட்ரம்ஸ்டிக் ட்ரீ, மெராக்கிள் ட்ரீ, பீன் ஆயில் ட்ரீ, ஹார்ஸ் ரேடிஷ் ட்ரீன்னு சொல்லுவாங்க. இதுக்கு மெடிசினல் வேல்யூ ஜாஸ்தி. இதை சாப்பிட்றதுனால காய்ச்சல், சளி, இருமல், வயிற்று வலி, வயிற்றுல இருக்க புழு, மூச்சு பிரச்சனை இத மாதிரியான விஷயங்கள்லாம் சரி செய்யுது. அது மட்டும் இல்லாம இதுல அதிக ஃபைபரும் இருக்கு, லோ கொலஸ்ட்ராலும் இருக்கு. இதய சம்பந்தப்பட்ட நோய்களையும் இது சரி செய்யுது. இத மாதிரி இதோட மெடிசினல் வேல்யூஸை சொல்லிட்டே போலாம். இது எப்படி சாப்பிடலாம்? தோசை, அடை, சூப்பு, வடை அப்படின்னு நிறைய டிஷ்ஷஸ் இருக்கு. இவ்ளோ மெடிசினல் வேல்யூ இருக்க மரத்தெல்லாம் அழிச்சிட்டு நம்ம இங்கிலீஷ் மெடிசனை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். இப்பயும் ஒன்றும் கெட்டு போகல. இந்த மரத்தை எங்க பார்த்தாலும் எடுத்துட்டு வந்து எல்லாருமே வளர்க்கலாம்.